டெய்லி காலைல ஏஞ்சதுமே வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டில் வந்து சுக்கு மிளகு திப்பிலி இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து ஒரு 100 கிராம் சரிசமமாக எடுத்துக்கணும். அதாவது சுக்கு மேல் தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி லைட்டாக வந்து இளவருப்பாக வறுத்து நம்ம வீட்டில் மிக்ஸிலே கூட பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. பவுடர் பண்ணி சளிச்சு வச்சுட்டு என்ன பண்ணணும்னா டெய்லி காலைல ஏஞ்சதுமே வந்து ப்ரஷ் பண்ண உடனே இந்த பவுடரில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா வந்து தேன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சூர்ணம் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு இருக்க அந்த கோலை எல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு வரும். அந்த சளி தொந்தரவு எல்லாமே வந்து வெளியே எடுத்துகிட்டு வரும். நம்ம நுரையீரலில் வந்து சளி கட்டியிருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து தொடர்ந்து ஒரு மண்டலம் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.